வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள். அக்டோபர் 29. ஆன்மீக கல்வி. ஒரு ஆற்றில் திடீரென வெள்ளம் பெருகி வருகிறது. பல மைல்கள் தொலைவு வரையில் மழையே இல்லை. எப்படி தண்ணீர் வருகிறது? இதன் காரணம் அறிந்தால் எவ்வாறு ஒரு நாட்டில் திடீரென போர் உண்டாகிறது என்பதை அறியலாம். எங்கோ பல மைல் தொலைவில் நல்ல மழை பெய்திருக்கிறது. இது ஒரு மேடான பூமி. மழை நீர் கடலை நோக்கி ஓடுகிறது. அந்த நீரைத்தான் வறண்ட ஆற்றில் பெரும் வெள்ளமாக காண்கிறோம். இதே போல உலக மக்கள் வாழ்வில் கணக்கிட முடியாத துன்பங்கள் நிலவுகின்றன. எல்லா துன்பங்களுக்கும் காரணம் மனிதன் மதிப்பை மனிதன் அறியாமல் செய்யும் தவறுகள்தான். எப்படி? அறநெறி வழியே வாழ மக்களுக்கு முறையான ஆன்மீக கல்வியும் இல்லை, பயிற்சியும் இல்லை. பெரும்பாலான மக்கள் இதனால் பொருள், புகழ், அதிகாரம், புலன் இன்பம் நான்கிலே அளவு மீறிய ஆசையை பெருக்கிக் கொண்டு வாழ்கிறார்கள். உண்மையில் மனிதருக்கு பொருளும் புலன் இன்பமும் வாழ்வில் இன்றியமையாதவை. ஆயினும் அவற்றை பெற தனது நேர்மையான முயற்சியும் உழைப்பும் வேண்டும். உழைப்பின்றியே பொருளும் இன்பமும் பெற வேண்டுமென்ற வேட்பே அதிகாரத்திலும் புகழிலும் அடங்கியுள்ளது. இதனால்தான் உலகம் முழுவதும் மனிதகுலம் பொருள், புகழ், அதிகாரம், புலன் இன்பம் என்ற நான்கில் ஆசையை பெருக்கிக் கொண்டு என்றும் எதிலும் நிறைவு பெற முடியாமல் இன்னும் வேண்டும் என்ற முடிவில்லாத அமைதியில்லாத மனநிலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. இறையுணர்வாகிய பிரம்ம ஞானம் பெற்றால்தான் மேலே சொல்லப்பட்ட பேராசைகள் நான்கும் மறைந்து மன நிறைவு உண்டாகும். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி.